ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு A1 நர்சரி கார்டனோட யூடியூப் சேனல். நாம் இந்த யூடியூப் சேனலில் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்டா, சாமந்தி செடியை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈஸி மெத்தடில் பதியம் பண்ணி வளர்க்குறத பற்றி பார்க்க போகிறோம். வீட்டில் செலவு இல்லாமல் இந்த மாதிரி செடி வந்து அழகாக இருக்கும், பார்க்கவே நல்லா பட்டன் ரோஸ் மாதிரி நல்லா நிறையா பூத்துக்கிட்டே இருக்கும். இந்த செடியை எப்படி பதிய வைக்கின்றதை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறோன்னா தான் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே ஆல்ன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ இந்த சாமந்தி செடியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி பூ பூத்துருக்கும். அப்படி பூ பூத்தது ஒரு 3 டேஸ் 2 டேஸில் பூத்து ரொம்ப நாள் ஆச்சுன்னா வாட ஆரம்பிச்சிடும். அப்படி வாடின பூவை இந்த மாதிரி காஞ்சிருக்கும். அந்த காஞ்சிருக்கிறது தான் உங்களுக்கு விதைகள் மாதிரி வரும். அந்த விதைகள் எடுக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி காஞ்சது இல்லைண்டா அப்போ அந்த பூ இருக்கும். அந்த பூவை எடுத்து ஒரு 3 டேஸ் 4 டேஸ் நல்லா காய வச்சிங்கன்னா அந்த மாதிரி விதைகள் வரும். நல்லா காய வைக்கணும் வெயிலில். அப்படி காய வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி விதைகள் கிடச்சிரும். அப்புறம் என்ன செய்யணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா சாஃப்டான மண் எடுத்துக்கோங்க. இப்போ தொட்டியில் பதிய வைக்கின்றாலும் ஓகே தான், இல்லை இந்த மாதிரி க்ரோ பேக்கு இல்லை தரையிலே கூட பதிய வைக்கலாம். எதில் வேணுமோ உங்களுக்கு ஈஸியாக எதில் பதிய வைக்கணுமோ அதில் பதிய வச்சுக்கோங்க. ஒரு ஃப்ளவரில் இருந்தால் விதைகள் இருந்தாலே போதும், ஒரு 10-20 செடி பக்கம் வளர்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 5 பூவில் இருந்த உள்ள விதைகள் ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கு. இது நல்லா மெயினாக பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருக்கணும். இப்படி காஞ்சதை எடுத்து நல்லா சாஃப்டாக பிச்சு எடுத்துருங்க. இந்த சின்ன சின்னதாக கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இதோட விதைகள், இந்த பூவோட விதை. இது நாட்டு செவந்தி இன்னொன்று பெருசாக வரும், அதையும் இதே மெத்தடில் வேண்டாலும் பதிய வச்சுக்கோங்க. செவந்தி வந்து அந்த மாலை கட்டுவாங்க, அந்த செவந்தியும் இதே மாதிரி தான் இருக்கும். இப்போ நல்லா சாஃப்டாக உடச்சி விட்ருங்க. சாஃப்டாக உடச்சி விட்டு மண்ணில் நீங்கள் சாஃப்டான மண்ணையும் எடுத்துக்கோங்க. இந்த மண் பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படியே மேலாப்பில் போட்டு தூவி விட்டுறணும். இப்படி ஒரே இடத்துல இல்லாமல் நல்லா உதுத்து எடுத்து விட்டு நல்லா ஃபுல்லாக மேலாப்பில் தூவி விட்டுறணும். அப்படி தூவி விடும்போது உங்களுக்கு என்ன செய்யணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தனித்தனியாக இருக்கும்போது உங்களுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் அந்த சின்ன சின்ன விதைகள் முளைச்சி வரும். அதே ஒரே இடத்துல இருந்துச்சுனாலும் அந்த ஒரு செடியோட இதுதான் வளரும். நல்லா சாஃப்டாக எடுத்து விட்டுட்டிங்கன்னா அடுத்து என்ன செய்யணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மண் வந்து மேலாப்பில் போட்டு விடணும், லேசாக மட்டும் போட்டு விடணும். அப்படி இல்லையா அப்படி மண்ணை மட்டும் லைட்டாக கிண்டி விடுங்க. இந்த மாதிரி கிண்டி விட்டு தண்ணி நீங்கள் ஊற்றுறது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு தண்ணி வந்து அது தேங்குற அளவுக்கு மட்டும் ஊற்றுங்க. தண்ணி ஊற்றுற தண்ணி வெளியில் போயிடக்கூடாது. அப்படி வெளியில் போயிடுச்சுன்னு வைங்களேன், உங்களுக்கு வந்து அது விதைகள் ஃபுல்லாக வெளியேறிடும். அப்படி வெளியேறினோடனே உங்களுக்கு தலையாது. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 15 டேஸ் கழிச்சு நல்லா சூப்பராக தளைஞ்சு வந்துருச்சு. உங்களுக்கு ஈஸியாக எல்லாருக்குமே தளைஞ்சு வரும். கிளைமேட் வந்து பதிய வச்சுட்டு வெயில் லொக்கேஷனில் வைங்க, நிழலில் வைக்காமல் வெயில் படுற மாதிரி இடத்துல வச்சிங்கனாலே போதும். தண்ணி வந்து ஒரு காலையிலையும் சாயங்காலம் மண் வாட விடாமல் மட்டும் ஊற்றினாலே போதுமானது தான். நல்லா சூப்பராக தளைஞ்சு வந்துடும். அதுக்கடுத்து நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன நாற்றெல்லாம் விட்டுட்டு அந்த பெரிய நாற்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெரிய நாற்று வந்து கொஞ்சம் நல்லா வேர் போட்டிருக்கும். அப்படி அந்த வேர் போட்டிருக்க நாற்றை எடுத்து நீங்கள் உங்களுக்கு எந்தெந்த இடத்துல தேவையோ அந்தந்த இடத்துல நட்டு வச்சுக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. 1 ஹவருக்குள்ளே ரிப்ளை பண்ணிடுவோம். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணுன்றதையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க. ஃப்ரீ டைமில் உங்களுக்கு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணி விடுவோம்.